ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனின் அல்டிமேட் டெக் தமிழ் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கனையும் ஆல்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆப்போட நேம் என்னென்னு பார்த்தோன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் இங்கே இருக்கு இல்லையா, இந்த ஆப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட் சைன்அப் ப்ராசஸ் எப்படின்னு பார்த்துருவோம். வாங்க ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற ஆப்போட லிங்க்கு மறக்காமல் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இங்கே சைன்இன் இருக்கு இல்லையா, இதே ஒன் டைம் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவங்களோட இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் சைன்அப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆப்புக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தோம்னா ஆப்போட என்டர்பிரைஸ் ஓப்பன் பண்ணி வந்தீங்கன்னா சைன்அப் பண்ணிவிட்டு இப்படி தான் காமிக்கும். இங்கே 2 டே ஒர்க்குன்னு போட்டு 1 இருக்கு இல்லையா, அதில் நம்ம ஒர்க் பண்ணுவோம். 2 டே ஒர்க்குன்னு போட்டு 2ன்னு இருக்கு இல்லையா, அதுலேயும் நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து 2 டே ஒர்க் 2 பார்த்துருவோம். வாங்க கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும். டிக் குறி காமிக்கல, அதெல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணது. வியூ வெப்சைட், நம்ம வந்து வெப்சைட் வியூ பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 0.19 பைசா இருக்கு இல்லையா, அதை ஒன் டைம் கிளிக் பண்ணுங்கள். ஆட் ஷோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில டைமில் வந்து ஆட் வரும், அதை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரிமைனிங் 12 செகண்ட் இருக்கு இல்லையா, அதை வெயிட் பண்ணுங்கள், முடியட்டும். நம்மளுக்கு அமௌண்ட் ஆட் ஆகும் பாருங்கள். டைமிங் முடிஞ்சிருச்சு. அப்படியே ஒன் ஸ்டெப் பேக் கொடுத்தீங்கன்னா இங்கே ஆடுன்னு காமிக்குது இல்லையா, ஆட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து வாலெட்டில் கிரெடிட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரே நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ₹6.81 காசு அமௌண்ட் இருக்கு இல்லையா. 2 டே ஒர்க் 2ன்றதை கிளிக் பண்ணி திருப்பின்னு வந்து 1 பெண்டிங் இருக்குது. எனது ஒன்றும் இன்றைக்கி இது 22 பைசா. அது 1 டைம் கிளிக் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகுதுன்னு இன்னொரு டைம் செக் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். 1 டைம் கிளிக் பண்ணுங்கள். ரிமைனிங் டைம் ஓடுது இல்லையா, வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், டைம் அவ்வளோதான், முடிய போகுது. ஒன் ஸ்டெப் அப்படியே பேக் கொடுக்குறேன் பாருங்கள். ஆடுன்னு கொடுத்தீங்கன்னா ஆடு வரும். இப்போ ₹7 இருக்கு இல்லையா, இப்போ வந்து வித்ட்ரா பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் ₹7 இருந்தால் வித்ட்ரா பண்ணலாம். இதில் ஒன்ஸ் டைம் பேடிஎம் நம்பர் ஆட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பேடிஎம் நம்பர் ஆட் பண்ணிட்டேன். வித்ட்ரால் மணின்னு இருக்கு இல்லையா, அதை ஒன்ஸ் டைம் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், வித்ட்ரால் ஆகிடுச்சு. 24 ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து கிரெடிட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு டைம் வித்ட்ரா கிளிக் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், அமௌண்ட் லெஸ் ஆகிட்டுக்கும். 24 ஹவர்ஸில் அண்டர் மெயின்டெனன்ஸ் இருக்கும். 24 ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து இன்கம் கிரெடிட் ஆகிரும். இதில் இன்னொரு ஆப்ஷன் என்ன இருக்குன்னு பாருங்கள். 2 டே ஒர்க்குன்னு இருக்கு இல்லையா, அதே ஒன் டைம் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து வியூ போஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து 500 இருக்குது இல்லையா. ஒரு வியூ பண்ணுறீங்கன்னா, ஒரு போஸ்ட் இன்கம் வியூ பிளான் பார்க்குறீங்கன்னா 6 பைசா ஆட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். வியூ போஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். சிம்பிள் ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். லோடிங் ஆகும், அதுவே ஆட்டோமேட்டிக் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகுதா. 26 இப்போ 27 ஆச்சுன்னா 12 பைசா வரும் பாருங்கள். ஒரு வியூ போஸ்ட்டுக்கு வந்து 6 பைசா ஆட் ஆகுதா. இதே மாதிரி தான் நம்ம எத்தனை 500 டைம் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா 30-40 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பிளான் பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்கிரேட் பிளான்னு இருக்கு இல்லையா, இதே ஒன்ஸ் டைம் கிளிக் பண்ணுங்கள். நம்ம இருக்கிறது வந்து இப்போ வந்து பார்த்தோம்னா ஃப்ரீ பிளானில் தான் இருப்போம். அப்கிரேட் பண்ணுறது இருந்தால் 200, அதெல்லாம் நீங்கள் எதுவும் அப்கிரேட் பண்ணாதீங்க. யூடியூப் சேனல் சஜஷன் எதுவும் ஃப்ரீயாக மட்டும் ஒர்க் பண்ணுங்கள். எதையும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி ஏமாற தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பேடிஎம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ரிசீவ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, ₹7. ஒரு 2-3 ஹவர்ஸில் ரிசீவ் ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேமில் தான், எம்ஸ்டார்ன்ற நேமில் தான் உங்களுக்கு வந்து பேஅவுட் ரிசீவ் பண்ணுவாங்க. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஆப் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூட வர எல்லா வீடியோவுக்கும் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.